பாரதி கண்ணம்மா சீரியல் ரொம்ப நாளா ஒரே கதையில தொடர்ந்து போயிட்டு இருக்கிறதுனால ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டாங்க. மேலும் ஃபேன்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா இது வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னே நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவில ரொம்ப நாளா டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சீரியல்ல ஒண்ணுதான் பாரதி கண்ணம்மா சீரியல். பாரதி எப்படா டிஎன்ஏ டெஸ்ட் எடுப்பாரு, எப்பதான் கண்ணம்மா கூட சேருவாருன்னு ரசிகர்கள் எல்லாம் சீரியலை பார்த்துட்டு இருந்தாங்க. மேலும் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்துட்டா சீரியல் முடிவுக்கு வந்துரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரு வாரத்துக்கு மேல டிஎன்ஏ டெஸ்ட் எபிசோட டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்ணம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டதும் சீரியலை முடிப்பாங்கன்னு பார்த்தோம். ஆனா இப்போ புது ட்விஸ்ட்னு சீரியல்ல தொடர்றாங்க. சீரியலை முடிக்கவும் மாட்டாங்க, நல்லாவும் எடுக்க மாட்டாங்கன்னு ஃபேன்ஸ் எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. ஒரே கதையை இன்னும் எவ்வளவு நாள் தான் எடுப்பாங்கன்னு தெரியல. சீரியல் பார்க்கும்போது கொஞ்சமாவது சுவாரஸ்யம் இருக்கணும். ஆனா பாரதி கண்ணம்மா சீரியல்ல எதுவுமே இல்ல. சீக்கிரமா இந்த சீரியலை முடிச்சிட்டு புது சீரியல் ஆரம்பிங்கன்னு ஃபேன்ஸ் எல்லாரும் இப்போ சொல்லிட்டு வராங்க. பாரதி கண்ணம்மா சீரியலை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போல பல சீரியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க தமிழ் 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.